ஹலோ வெல்கம் பேக் வேலன் aquarium. நான் தான் உங்கள் வேலன். நீ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம போலார் பேரட் வந்து ப்ரீட் ஆகி குட்டி இருக்குது, எக்ஸ்லாம் ஆட்ஸ் ஆகி ஃப்ரைஸ்லாம் இருக்குது. இது போலார் பேரட் வந்து நம்ம ரொம்ப நாளாக ப்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் வீடியோ போடணும்னு பார்த்து போட முடியலை. இப்போ தான் அதுக்கு டைம் கிடச்சிது. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா போலார் ஃப்ரைஸ் தான், போலார் பேரட்டோட ஃப்ரைஸ் தான். பேரண்ட்டுக்கு கொஞ்சம் அங்கே பயத்தில் பின்னாடி ஒளிஞ்சிட்ருக்கு. ஏன்னா இது அவ்வளோவா நான் எடுக்க மாட்டேன். மேலே கவர் இருந்துச்சு, எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இது வந்து அதுக்கு ஒரு 2 பேட்சுக்கு முன்னாடி அதோட ஃப்ரைஸு. இது எல்லாமே செமி அடல்ட் ஸ்டேஜுக்கெலாம் வந்துடுச்சு. இதெல்லாம் ஹோம் ப்ரீட் ஃப்ரைஸ் தான், போலார் ஃப்ரைஸு. கொஞ்சம் மாட்டிச்சு, அப்படியே எடுத்துருக்கேன். அவ்வளோதான், இன்றையோட வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கை தட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுறேங்க. இந்த போலார் பேரட்டை பற்றி ஏதோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வீடியோ வேணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.